வீடு எங்கேயா ஷிஃப்ட் பண்ணி போறீங்கன்னா ஓகே மறுபடியும் அதை மாட்டி கொண்டு போகிறோம். ரொம்ப லாங்கில் கொண்டு போகிறோம். ஓ, அது அந்த சேஃப்டி இது மாதிரி. அது எடு ராஜு, சேஃப்டி இது எடு. அது 4 சைடும் வருங்களா? ஓகே ஓகே. அது நம்ம ஆக்சுவலி இது இருக்கிறது நல்லது இல்லைங்களா டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது? ட்ரம் ஆடாமல் இருக்கும் இல்லையா உள்ள. ஓகே ஓகே. இது நல்ல ஒர்த்தாக இருக்குது. ஆமாம், இது நல்ல மாடல் தானே சார் இது? ரொம்ப நேரம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் டிஸ்கஷன் பண்ணி அப்புறம் சூஸ் பண்ணது இது. ஹலோ, அந்த மோல்ஸ் இருக்குல்ல? ஓகே ஓகே. எல்லாத்துக்கும் லாக்கு அப்படியே. இதில் என்ன சார் இருந்துச்சு ஆக்சுவலி இதுங்க? அதில் ப்ளக். ஓகே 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 ஓகே. உங்களுக்கு கவர் போட்டே இருக்கலாம். ஆமாம், அப்படியே இருக்கு. தண்ணி ஃபுல்லாக எப்படி கலாவாது. இப்போ இதுவும் எப்படி வைக்கப்படுறது பார்ப்போம். இது இந்த இடத்துல இதை நான் இப்போ மாட்டி செக் பண்ணிடுறேன். ஓகே. ஆனால் இப்போ இதை எட்டாது. இதை மட்டும் மாட்டி கரெக்டாக லீக் ஆகுதாங்க. ஓகே ஓகே ஓகே. இங்கே வச்சுக்கலாம். இந்த மாதிரி இழுத்து. ஓ சூப்பர் சூப்பர். போன் இழுத்துட்டு விட்டு தள்ளி திரும்ப செய் ராஜி. எப்படி பண்ணும்? ஓகே. ஓ சூப்பர் சூப்பர். சரி, முதல்ல நான் சொல்லி கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல டேப்பில் கனெக்ஷன் கொடுத்து டேப் திறந்து விட்டுறணும். இது அவுட்லெட்டு. அது நம்ம லன்ட்டியை வாங்கி வந்தே விட்டுலாம். வாங்கி வந்து விட்டோம்னா ஒரே இடத்துல வச்சுக்கலாம். உள்ள துணி நீங்கள் நாளைக்கு இந்த கட்டில் மட்டும் நான் அதுக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டேன். உள்ள துணி நிறையா துணியை உள்ளே போட்டு அமைக்க வேண்டாம். சும்மா ஒரு கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி துணி போடுங்க. இதை மூடிடுங்க. அப்படியே அழுக்கு துணி அப்படியே கொண்டு வந்து நம்ம இது இருக்குல்ல அப்படியே உள்ளே போடுங்க. எதுவுமே பண்ணணும். அப்படியே இருக்கு. ஆமாம், ஒரு 12 துணி 15 துணி வரைக்கும் போடலாம். சின்ன சின்ன துணிலாம். பெரிய துணினா ஒரு 10 துணி போடலாம். இதில் வாஷிங் பவுடர் இந்த இடத்துல நம்ம லிக்விட் இருந்தால் கூட இதிலே ஊற்றுக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து ஊற வைக்கணும்னா இதுலேயும் லிக்விட் ஊற்றுக்கலாம். உள்ளுக்குள்ளே ஊற வச்சு துவைக்கிறதுனா இதில் வந்து டைரெக்டாக வாஷ் பண்ணணும். இதில் போட்டிங்கன்னா ஊற வச்சு துவைக்கும். இதில் இருக்கிறத எடுத்து ஊற வைக்கும், இதில் இருக்கிறது வாஷ் பண்ணணும். இது வந்து இந்த ஆலா கம்ஃபர்ட் அது மாதிரி எதுனா போடுறதுன்னா இதில் போடணும். எப்படினாலும் போடுங்க. அதெல்லாம் பண்ணது ஆன்லாம் பண்ணாங்க. எல்லாம் மண்டலே பண்ணிவிட்டு எல்லாமே உள்ளே போட்டுட்டு டேப் திறந்து விட்டுணும். அது டேப் ஆல்வேஸ் ஓப்பனில் இருக்கும். ஆமாம், டேப் ஆல்வேஸ் ஓப்பனில் இருக்கும். அது மூட வேண்டிய தேவையில்லை. இந்த ஃபஸ்ட்டு பட்டன் மிஷின் ஆன் ஆகிடும். இந்த செகண்ட் பட்டன் மிஷின் ஓட ஆரம்பிச்சிடும். இந்த பவரு இந்த ஸ்டார்ட்டு ரெண்டே பட்டன் தான். 2 மணி நேரம் கிட்டத்தட்ட ஓடும். டாப் லோடெலாம் 1 ஹவரில் முடிஞ்சிடல. இது 2 ஹவர்ஸ் ஆகும். பட் வாஷிங் பெர்ஃபெக்டாக இருக்கும். இந்த 2 பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணுங்கள். 2 ஹவர்ஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக் 2 ஹவர்ஸ் ஆனால் 1 ஹவர்ஸ் போடுறோம் அப்படின்னா நான் அது சொல்கிறேன். ஸோ இது ரெண்டுமே பண்ணுறது நார்மல் வாஷ். 1 ஹவரில் பண்ணுறதுல வாஷிங் எஃபெக்ட் கம்மியாகும். அதுக்கு ஆப்ஷன் இருக்காங்க. இந்த 2 பட்டன் பண்ணாலே ஒரு வேறு எதுவும் பண்ணாது. தானாகவே தண்ணி எடுக்கும், துவைக்கும், அலசும், காய வைக்கும், எல்லாம் முடிஞ்சு மிஷின் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆகிடும். இது நார்மல் வாஷ். இப்போ சப்போஸ் இதில் நீங்கள் சிந்தட்டிக் மட்டும் யூஸ் பண்ணுறீங்கன்னா சிந்தட்டிக் மாற்றிக்கலாம். பவர் ஆன் பண்ணி இங்கே மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிவிடணும். உள்ளன் கிளாத்னா உள்ளன் கிளாத் மட்டும் போடுறதுனா அதுக்கு தனியாக மாற்றிக்கலாம்.
ரின்ஸு ஸ்பின்னுனா சும்மா வெளியில் கையில் வாஷ் பண்ணிட்டீங்க, உள்ளே போட்டு அலசி புளியணுன்றதுக்காக. ஸ்பின்னுனா புளிஞ்சு மட்டும் கொடுக்கும். பேபி கேர்னா புழிஞ்சி அந்த காற்றுலாம் விட்டு இது பண்ணிடுமா? ஆமாம், ஒரு 50% நல்லா சக்கையாக புளிஞ்சிடும். திரும்ப லைட்டாக ட்ரை பண்ணணும் தான். நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ண காய முடியாது. அதை தான் சொல்கிறேன். வெளியில் காய போடணும், ஈரத்தெல்லாம் எடுத்துரும். அதான். பேபி கேர்னா குழந்தைங்க துணி, டெனிம்னா ரஃப்பான துணி, டெலிகேட்னா ரொம்ப சாஃப்டான துணி. டெய்லி வாஷ்னா சும்மா எல்லாத்தையும் கூட நம்ம எப்போதும் யூஸ் பண்ணுறது. அது கம்மி டைம் கம்மியாகும். நீங்கள் கேட்டிங்களே அதான் இப்போ வருது பாரு. டெய்லி வாஷ் போட்டிங்கன்னா 1 ஹவரில் முடிஞ்சிடும். பட் அது நார்மல் வாஷில் தான் பெர்ஃபெக்டான வாஷ். அது எங்கே நார்மல் வாஷ்ன்றது? டெலிகேட். ஓகே. அது எவ்வளோ நேரம் டைம் எடுக்குது? 1 நிமிஷம். ஓ, பட் ரொம்ப நல்ல யூஸ் பண்ணுறோம், அழுக்கு அவ்வளோவா இருக்காது. சரி, உங்கள் இஷ்டம். நான் கேட்குறேன்ல, அது நம்ம மாதிரி ஒரு பொருளை எதுக்கு வாங்குறோம்? நார்மலாக டாப் லோடோட இதுக்கு ஏன் போகிறாங்க? அதோட இது வாஷிங் நல்லா இருக்கும்ன்றது. ஆமாம். மறுபடியும் நம்ம இதை வாங்கிட்டு டாப் லோடோட டெக்னிக்கல்கே போகிறோம். ஓகே. நேரம் ஆகுதுல்ல அதுக்கு. நல்லா துவைக்கணுன்றாங்க. நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் இதுவே போடுங்க. நம்ம ஒரு 2 மணி நேரம் போட்டு பார்த்தா தெரியும். இதையும் போட்டு பாருங்க, அதுலேயும் போட்டு பாருங்க. இல்லைங்க அந்த இதுவே டெய்லி வாஷே எங்களுக்கு நல்லா தான் இருக்குது அப்படின்னா அதிலே போடுங்க. அதை விட 15 நிமிஷத்தில் வாஷ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. ஆமாம், ஆனால் அது எப்படி இருக்கும்? போட்டு சரண்டு உருட்டி எடுத்து விட்டோம். வாஷிங் அதெல்லாம் ஸ்மாராக இருக்கும். அவ்வளோதான். இந்த குவாலிட்டி கிடைக்காது. அந்த டைமிங் இருக்குல்ல, எல்லாமே இந்த 15 இதுலேயே நல்லா துவைக்கணும். அப்புறம் ஏன் நம்ம அதெல்லாம் போய் வச்சு இதிலே வச்சிட மாட்டோமா? அதனால தான் வந்து அவங்க டைமிங். அது வந்து இப்போ நீங்கள் அழுக்கா லைட்டாக சும்மா ஒரு துவைச்சு போடணும் போல இருக்கு. துவைச்சு இருந்தாக்கா அது ஓகே. இது பாருங்க, 40 டிகிரி தண்ணி எப்போவுமே சூடுக்கணும். ஓ, ஹீட்டர் வேணாம் அப்படின்னா ஹீட்டரோட தான் துவைக்கணுமா என்ன? இப்படி பண்ணிட்டீங்கன்னா வேணாம். ஓ, அந்த பவர் லைட் லைட் இல்லைன்னா வேணாம். இப்போ கம்மியாக வேணும், 20, 40 அப்படி. எது பண்ணா பெட்டராக இருக்கும்? 40 நல்லா இருக்கும். கரெக்டாக லைட்டாக ஹீட்டாக வருங்களா தண்ணி? அப்போனா கரண்ட் பில் அதிகமாக வருமா? ஹலோ, சொல்லுங்கள் சார். ஆர்டர் பார்த்து அது கம்மி பண்ணால் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை, நாங்கள் இப்போ எவ்வளோ தான் வச்சுக்கணும்? 400 அல்ல 800. 1000ன்றது ஃபுல்லு. ஆமாம். அப்போ பவர் ஆன் பண்ணி ஸ்டார்ட் பண்ணிடக்கூடாது. பவர் ஆன் பண்ணி இதை 400க்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட். அதான் ஃபஸ்ட்டு செட்டிங்லாம் பண்ணணும். எல்லாம் ஸ்மூத்தாக இருக்குறாஜி. இது வந்து பாருங்க, இதில் செலக்ட் பண்ணிங்கன்னா 3.5 மணி நேரம். நீங்கள் அதுக்கே 1.5 மணி நேரத்துக்கு இதில் போட்டால் 2.5 மணி நேரம் துவைக்கும். ஊற வச்சு துவைக்கும். இதில் போட்டால் நிறைய தண்ணி எடுத்து அலசும். அதெல்லாம் சும்மா இன்னும் மேலே இன்னும் எக்ஸ்ட்ரா இதெல்லாம் வைக்கவே வேண்டாம். நார்மல் பவர் ஸ்டார்ட்லேயே பண்ணுங்க. சும்மா கொடுக்குறாங்க, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும்ல அது இன்னமும் இருக்குது, என்னென்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு தெரியணும்ல. அதுக்காக சொன்னேன் நீங்கள் இதை யூஸ் பண்ணுங்கன்றது. டிலே எண்டுன்றது சில குவார்ட்டர்ஸில் டைமுக்கு தான் தண்ணி வரும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வீட்டில் இல்லாட்டா கூட ஒரு 3 ஹவர்ஸ்ன்னு போட்டிங்கன்னா 3 ஹவர்ஸில் மிஷின் முடிஞ்சிடும். 1 ஹவர் கழிச்சு ஆரம்பிக்கும். அது மிச்சம் 2 ஹவர்ஸில் முடிஞ்சிடும். 4 ஹவர்னா 2 மணி நேரம் கழிச்சு ஆரம்பிக்கும். அது வேணாம்னா அது வேண்டாம்னா அது நம்ம டேரெக்டாக நம்ம பவர் ஸ்டார்ட் பண்ணால் அது வராது. ஓ, அதெல்லாம் வேணும்னா தான் கொண்டு போய் அடிக்கடி உடனே பவர் ஸ்டார்ட் பண்ணி பண்ணலாமா? ஆமாம் நம்ம பண்ணிப்போம். இல்லை கேட்குறேன், அது மாதிரி பண்ணக்கூடாதுல்ல உங்களுக்கு? இல்லை பவர் ஸ்டார்ட் பண்ணி ஆஃப் பண்ணுறீங்களே, அந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்குறேன். டிலே எண்டு க்ளோஸ் பண்ணுறதுக்காக பவர் ஆஃப் பண்ணி ரீசெட் ஆகும். ஓ, பவர் ஆஃப் பண்ணலாமா அடிக்கடி? அதெல்லாம் ஒன்றுமே ஆகாது. அதனால நம்ம சுவிட்சை போடுறோம், லைட்டாக போடுறோம், அதெல்லாம் ஒன்று. சரி. அப்படியே ரீசெட் ஆகிடும். பவர் ஆஃப் பண்ணால் அப்படியே ரீசெட் ஆகிடும். ரீசெட் பண்ணுறதுக்கு நான் அதை பண்ணுறேன். நம்ம எத்தனை வாட்டி சுவிட்சை பண்ணி தான் ஆகணும். அது ஒன்றா தான் ஒன்று பண்ணணும். சரி. சோப்புனா உள்ளுக்குள்ளே ஊற வச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் சோக்கு தான் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அதில் வந்து என்னென்னா 2 பக்கம் பவுடர் போடணும். இது அதே இருக்கிற பவுடர்லேயே ஊற வச்சு அப்படியே அப்படியே போடுங்க. ஊற வைக்கணுன்றதெல்லாம் கண்டிப்பு கிடையாது. ஊரெல்லாம் வைக்கும் போது 2.5 மணி நேரம் ஓடிட்டு இருக்கும். ஆமாம், புழிஞ்சிட்டு போட்டுட்டு உங்கள் பவுடரும் போடணும். வெளியில் பவுடர் போட்டு ஊற வச்சுட்டா இங்கே பவுடர் போட மாட்டோம் அப்படிம்பாங்க நிறைய பேர். வாஷிங் குவாலிட்டின்றது இந்த முறையில தான் வருமே தவிர வெறும் துணியை போட்டு வரல. ஒரு ஆப்ஷன் வைக்கணும். டைரெக்டாக பவர் ஸ்டார்ட் பண்ணுங்க. காட்டன்லேயே வரும். இல்லை உங்களுக்கு டைம் கம்மி ஆகணும்னா டெய்லி வாஷ், அவ்வளோ அதை சூஸ் பண்ணால் போதும். ஆமாம், அப்போ டெய்லி வாஷில் நீங்கள் உங்களுக்கு டைம் கம்மி ஆகணும் அப்படின்னா அதில் மாற்றுங்க. வாஷிங் குவாலிட்டி இல்லைன்னா இதிலே வச்சுக்கோங்க. வாஷிங் நல்லா இல்லைங்க அதில் வச்சா எனக்கு அப்படின்னா இதிலே வச்சுக்கோங்க. அதனால் அதிலே வைங்க. இப்போ நம்ம டைம் இருக்குன்னா அதில் வச்சு ரொம்ப அழுக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா நம்ம எனக்கு இதுலேயே சூப்பராக இருக்குது வாஷிங். இப்போ என் ட்ரெஸ் எல்லாம் டெய்லி வாஷில் போடலாம் ராஜி. தம்பி ட்ரெஸ்ஸு பாப்பா ட்ரெஸ் எல்லாம் நீ வந்து காட்டனில் போட்டால் நல்லது, கொஞ்சம் குவாலிட்டியாக எடுக்கணும். ஸோ இதில் வேறு எப்படி